ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு sudhantalks சேனல். இன்னைக்கு நம்ம திறமுறு தகவல் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தீராத நெஞ்சு சளிக்கு மருந்து பார்க்க போகிறோம். ஒரு 4 வெத்தலை எடுத்துக்கோங்க, 4 ஓமவல்லி இலை, 5-6 துளசி இலை, சின்ன துண்டு இஞ்சி. இது எல்லாத்தையும் சேர்த்து 2 டம்ளர் தண்ணியில் கொதிக்க வைங்க. அது 1 டம்ளர் ஆனதும் தேனில் சர்க்கரை கலந்து குடிங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.